சென்ற வருடம் இருந்ததை போல் இருக்கலாம் கண்ணா, இன்னும் கொஞ்ச நாளில் இயல்பு நிலை திரும்புமே கண்ணா, இன்னும் கொஞ்ச நாளில் இயல்பு நிலை திரும்புமே கண்ணா. அதுவரை நாம் அமைதியாக வாழுவோம் கண்ணா, அதுவரை நாம் அமைதியாக வாழுவோம் கண்ணா. இதை அனைவருக்கும் உணரும்படி கூறடா கண்ணா. முகக்கவசம் அணிந்து கொண்டு எங்கும் செல் கண்ணா, கையை சுத்தமாக கழுவிய பின் உண்ணடா கண்ணா. வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும் கேளடா கண்ணா, நீ வீதியிலே அலைவதையும் நிறுத்தடா கண்ணா. கிருமிகளும் நெருங்கிடாமல் செய்யடா கண்ணா, நான் கூறுவதை நீயும் கொஞ்சம் கேளடா கண்ணா. கிருமிகளும் நெருங்கிடாமல் செய்யடா கண்ணா, நான் கூறுவதை நீயும் கொஞ்சம் கேளடா கண்ணா. வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும் கேளடா கண்ணா, நான் கூறுவதை நீயும் கொஞ்சம் கேள.